மக்களே, வெல்கம் பேக் டு கிருஷப் டிஜே கேமிங். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், நாங்கள் நாலு கட்சி கிராணி போட போகிறோம். இப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னா, கிராணி டூவில் போட் எஸ்கேப் இல்லை ஹெலிகாப்டர் எஸ்கேப், இந்த ரெண்டுத்தில் எந்த பொருள் ஃபஸ்ட்டு கிடைக்குதோ அந்த எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். அது உறுதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, லெட்ஸ் கெட் இன்டு த கேம் ப்ளே வீடியோ. இப்போ அங்கே கொஞ்சம் குவையத்தானா பேசுவேன், ஏன்னா இப்போ வின்டர் சீசன் தான், அதனாலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கைஸ், ஃபஸ்ட்டு இது டக் டேப் கிடச்சிச்சு. நான் முடிவு பண்ணிட்டேன் இப்போது ஹெலிகாப்டர் எஸ்கேப் தான். ஓகே கைஸ், எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும். எதெல்லாம் கிடைக்குதோ ஹெலிகாப்டர் இங்கே வந்து போட்டுடணும். அதை விட்டு டைம் வேஸ்ட்டே பண்ண மாட்டேன் கைஸ். இங்கே ஈஸியாக கிடச்சிடுது கைஸ், கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் ஹார்டாக கொடுப்பாங்க. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இதோ இருக்கு, இதுவே தேவை கைஸ், இதுவும் தேவை. நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குது, பேட்லாக்கி நம்மளுக்கு தேவையே இல்லை கைஸ். தேவை பார்த்துன்னா எடுத்துப்போம். எனக்கு அவ்வளோவா போட் எஸ்கேப் பற்றி தெரியாது. ஸோ இப்படின்னா கொஞ்சம் திக்கி பேசுவேன். வின்டர் சீசன்லாம் இல்லை, அதனால ரொம்ப பேச முடியாது, இரும்பல் வரும். பார்த்தீங்களா கைஸ், பூக்கு ஓடுது. சரி கைஸ், இதில் தாக்கு பார்ப்போம். இதில் 10 பிளேயர்ஸ் தேவையில்லை நம்மளுக்கு. ஏன் கைஸ் தேவை 10 பிளேயர்ஸ் எல்லாம்? 10 பிளேயர்ஸு. சரி வாங்க, இப்போ வந்து கீழே பார்ப்போம். இங்கே என்ன இருக்கு, இங்கே ஃபோட்டோ பீஸ்லாம் இருக்கும் கைஸ். இப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ ஃபோட்டோ பீஸஸ் இங்கே வந்தது. இங்கே இதில் ஹெலிகாப்டர் கீ கைஸ். வாங்க கைஸ், மழை போய் போட்டுப்போம். கைஸ், அதுக்கு முன்னாடி இதில் தேடி பார்த்துக்குவோம் என்ன இருக்காங்க. ஹெலிகாப்டர் மேனுவல். இது வந்துச்சு தேவை. குட்டி சாத்தாங்கிட்ட அந்த பிக்சர் பீஸ் இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் பார்த்துக்குவோம் அந்த பிக்சர் பீஸுங்க என்ன இருக்கான்னு. கேஸ்லேயும் அதுக்கு முன்னாடி தேவை. ஃபஸ்ட்டு எல்லாம் பண்ணுவோம். கைஸ், நம்பிக்கிட்டே இருக்கு கைஸ். நம்பிக்கிட்டே இங்கே பிக்சர் பீஸ் இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு சேஃப் தான். மேலே போய் ஃபஸ்ட்டு போட்டு வந்துடுவோம். கைஸ், இதை ஃபஸ்ட்டு போட்டாச்சு. அங்கேயும் தந்துடுவோம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழே போவோம். எடுத்தாச்சு, மேலே போவோம் கைஸ். இதையும் இங்கே போட்டாச்சு. நெக்ஸ்ட் இந்த இல்லை ஃபுட்டு போட்டால் நம்மளை சாவச்சிடும் கைஸ். அதுக்கு முன்னாடி கன்று வேறு தேவைய. கன்று அவ்வளோ கிடைக்காது. இந்த கன்று வேறு எங்கன்னா வச்சுட்டேன்னா அப்புறம் நம்மளுக்கு தான் கைஸ் தரல. இன்னும் அந்த குட்டி சாத்தா நம்மளும் கச்சிடும் சும்மாவே. போடலாங்க. மாற்றிக்கினாரு ஒருத்தது. அங்கே பாருங்களா, வாயை போ. ஓ
ஓ ஓ பாருங்க எப்படி வேவே எனக்கு கத்தின்னு இருக்கு. அந்த மாதிரிலாம் கத்தாத இப்போ. அதாவது கத்தினே இருக்கு கைஸ். அவா அவா அவான்னு அழுதுன்னு இருக்கு. மோஸ்ட்லி நான் எப்போவுமே பார்க்கறது வந்து கீழே இந்த டோர் சாவி வந்து எப்பவுமே நான் கீழே இருக்கிற டோரில் கீழே டோர் பக்கத்தில் டோர் லாக்லாம் இருக்குமே ஃபஸ்ட்டு போனால் லிவர் பக்கத்தில் அதில் பார்ப்பேன். இல்லைன்னா நான் வந்து இந்த ரூமில் பார்ப்பேன். இந்த ரூமில் ஃபஸ்ட் சர்ச் பண்ணி பார்ப்போம். டோருக்கு கைஸ் சொல்ல இந்த ரூமில் கண்டிப்பாக இருக்கும் கைஸ். எதுனா ஒன்றாச்சு. ஃபஸ்ட்டு தந்துடுவோம், இல்லைனா நம்மளும் சேஃப் இல்லை. திடீர்னு லாக் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். எல்லாமே கச்சிச்சுன்னு நினைக்கிறேன் கைஸ். நான் எனக்கு அப்படிதான் தோணுது. ஒன்று எடுத்துன்னு போய் மேலே சேர்க்கணும் கைஸ். இப்போ அதான் கைஸ் காணும் கைஸ். அந்த பிக்சர் பீஸ் பாருங்க கைஸ், கீழே விழுந்துச்சு. கஷ்டப்பட்டு மேலே ஏறி போய் வச்சா கைஸ் பக் ஆயிடுச்சு. ஐயோ கைஸ் பக் ஆயிடுச்சு கைஸ். கைஸ் எப்படியோ வந்துச்சு கைஸ். திரும்பி இறங்கி போகணும். சரி நான் வேறு என்ன பண்ணுறதுன்னே தெரில. இறங்கி போவோம். நம்மளுக்கும் கஷ்டமாக தானே கைஸ் இருக்கும். அதுதான் கைஸ் இவ்வளோ மனம் உடச்சு. ஐயோ பார்த்து ஐயோ அவுத்துடா. சரி கேஸ் லிங்க் போட்டுக்கலாம். இப்போ மேலே போயிட்டு ஐயோ கைஸ் நிறைய ராத்தி விழுந்ததால செத்துட்டேன் கைஸ். எனக்கு இந்த மாதிரிலாம் அவன் தெரியாது கைஸ். கைஸ் இங்கே பாருங்க, இன்னும் அந்த சிம்பிள் அப்படியே இருக்கு. மேலே போவாங்க கைஸ். அந்த மாதிரி செத்தா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. கைஸ் இப்போ ஒரே டூல் அவுட் ஆயிடலாம் கைஸ். கைஸ் பாருங்க சவுத் ஆகிட்டோம். கைஸ் இது ஒரே நான் ஒரே சம்பு தான் கைஸ் முடித்தேன். அதுக்கே இந்த மாதிரிலாம் ஆகாது. ஏதோ பக்கு தான் இருக்குது இந்த வாட்டி. கன்ஃபார்மே பண்ணுறேன் கைஸ். ஏதோ ஒரு பக்கு தான் கைஸ். அடுத்த வாட்டியும் அதே மாதிரி வச்சுட்டான். இப்போ தேர்ட் டேக்கே வந்துட்டோம் கைஸ். இங்கே தான் வீடு. பா கைஸ்
லாஸ்ட் போகுது கைஸ். அதுதான் கைஸ். தம்பி எனக்கு இருக்கு. ஐயோ கைஸ், ஒரு வேலை இருக்கு கைஸ். நம்மளுக்கு தான் அந்த வேலை. அந்த கன்னை விட்டு வந்துட்டோம் கைஸ். சோதிக்குது. சீக்கிரம். ஐயோ கைஸ், அது எழுந்துச்சுப்பாங்க கைஸ். ஷூட் பண்ணியும் கூட பார்த்தீங்களா எவ்வளோ டேஞ்சரஸ் பில்லோ. சரி கைஸ், வாங்க போகலாம். எஸ்கேப்பே ஆக போகிறோம். இந்த உலகத்துலேயே நான் மட்டும்தான் ரொம்ப சீக்கிரமான எஸ்கேப்பாக முடிக்கவே முடிச்சுட்டேன். எப்போதான் இதெல்லாம் ஒரு திறமை வேணும். ஆனால் என்னை விட சூப்பராக விளையாடுறவங்கன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது விடிஜி, அப்புறம் ஜெனி கேமிங், அப்புறம் லவ்லி பாஸ். இவங்க 3 பேர் தான் சூப்பராக விளையாடுவாங்க. மற்றவங்க நான்லாம் வேஸ்ட் தான். அவங்களாம் கிராணி வச்சு விளையாடிருக்காங்க. அவங்கள மாதிரி நானும் பிரேவராக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ இருக்கும். இப்போ நம்ம இந்த எஸ்கேப்பே பண்ணுவாங்க. வந்துச்சு கைஸ். அதுதான் கைஸ். வாங்க கைஸ், அந்த ஃபியூஸ் எடுத்துன்னு போய் போட்டால் பின்னாடி கேட் ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஈஸியாக பண்ணிக்கலாம் எல்லாமே. நான் ஒரே ஷாட்டில் முடிச்சிடுவாங்க கைஸ். இதெல்லாம் சால்ட் மேட்டர், சால்ட் வாட்டர். வெடிகுண்டு முருகேசன். வெடிகுண்டு வச்சு எனக்கு விளாடணும்னு ஆசை கைஸ். பாருங்களேன், இப்போ பாருங்களேன். வேஸ்ட். துகம் இங்கெல்லாம் ஸ்லோப் எஸ்கேப்பெல்லாம் வருது. கூடிய சீக்கிரத்தில் அதுவும் போட்டுருவேன். இப்போ நான் ஃபோன்லாம் விளாட்றதுனால குவாலிட்டியாகவும் இருக்காது. அதுவும் ரோப் எஸ்கேப்பு அந்த கேம்லாம் இதில் வராது. ஆண்ட்ராய்டில் ஏற்ற பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா இந்த வருஷன்லேயே போட்டுடலாம். உங்கள் சாய்ஸ் தான் கைஸ். நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நான் என்னன்னா என் ஆண்ட்ராய்ட் ஃபோனே வச்சா கூட நான் உங்களுக்கு பண்ணிட்டேன். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் 100 ஏற்றணும். அட்லீஸ்ட் என்னால் லைவ் போட முடியல. அதுவும் ஏன்னு கமெண்ட்டு சொல்லுங்கள். லைவ் ஸ்ட்ரீமுன்னு வருது. ஸோ அதுவும் என்னதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த போட்ட இதுவெல்லாம் எங்கே போகணும்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல ரொம்ப நாளாக. அது எங்கேயும் போகாது. சீவரில் இருக்குல்ல, சீவர் பைப்பு, அதுலேருந்து வெள்ளம் வரும். ஓகேவா கைஸ்? அதுலேருந்து வெள்ளம் வரும். இப்போ நம்ம எஸ்கேப் பண்ண போகிறோம் கைஸ். அதுக்கு முன்னாடி ஒரு வெடிகுண்டு முருகேசனை போட்டு போயிடுவோம். பாவி கெலாக்ஸ் போட்டு அடிச்சு துப்பு நம்ம சொல்லு. அதுதான் இப்போ தூக்கி போடப்பாரு ஒரு வழி சாதனை. அவ்வளோதான் எப்பவும் போ கரெக்டாக இருக்கும். கல்ல குத்தி தான், அதுவும் மறக்க மாட்டோம். ஸ்டார்ட் பண்ணிடலாமா கைஸ்? 3, 2,
1 start. Din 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 the end, guys. ஸோ இதே மாதிரி வேறு என்ன வீடியோஸ் வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு 100 மாற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கமெண்ட் வந்தாலும் போடுங்க, நான் செய்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் எந்த கமெண்ட் போட்டாலும் நான் செய்ய மாட்டேன் காய்ஸ். ஆனால் நீங்கள் கமெண்ட் போட்டால் நான் செய்வேன். கமெண்ட் போடாமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நான் எதுவுமே செய்ய மாட்டேன் காய்ஸ். இந்த மந்த்துக்குள்ளே என்ன ஒரு கமெண்ட் போடுங்க, நான் அதை செய்கிறேன். பை காய்ஸ்.